திசாநாயக்க முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்க 1968 நவம்பர் மாதம் 24 அன்று கலேவல பிரதேசத்தில் பிறந்தார். தமுத்தேகம காமினி வித்தியாலயத்தில் தனது சாதாரண தரம் வரையிலான கற்றலை மேற்கொண்ட இவர் தமுத்தேகம மத்திய மகா வித்தியாலயத்தில் கணித விஞ்ஞான பிரிவில் தனது உயர்கல்வியை நிறைவு செய்கின்றார். 1992 கெலனி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவானவர். தனது கல்வியை போன்றே அரசியலிலும் ஈடுபாடு கொண்டார். அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மக்கள் விடுதலை முன்னணியை அடிப்படையாக கொண்டு சோசலிச இளைஞர் அமைப்பின் அமைப்பாளராகவும் செயற்பட்டார். பல்கலைக்கழகத்தில் சக மாணவர்கள் மத்தியில் அரவிந்த் எனும் பெயரால் அறியப்பட்டவர். 1997 மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் மத்திய செயற்பாட்டுக்குழு உறுப்பினராகவும் தெரிவாகின்றார். 2000 முதல் முறையாக பாராளுமன்றத்தின் உறுப்பினராக தெரிவானார். அதனைத் தொடர்ந்து 2004 ஐக்கிய மக்கள் சுதந்திர கட்சியின் ஆட்சியில் விவசாயம், காணி, நீர்ப்பாசனம் மற்றும் கால்நடைகள் தொடர்பான துறைக்கு பொறுப்பான அமைச்சராக நியமிக்கப்பட்டு தனது பொறுப்பை சரிவரச் செய்து முடித்தார். அனுரகுமார திசாநாயக் அவர்களின் அரசியல் முன்னேற்றத்தை தீர்மானிக்கும் முகமாக 2014 பிப்ரவரி 2 நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் 7வது தேசிய சம்மேளனத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமை பொறுப்பில் அதுவரை காலமும் தலைவராக இருந்த சோமவங்ச அமரசிங்கவிடமிருந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தலைமை பொறுப்பு வழங்கப்பட்டது. 2019 ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வேட்பாளராக முன்னின்றார். 4,18,503 வாக்குகளை பெற்றுக்கொண்டவர். அதனைத் தொடர்ந்து வந்த காலங்களில் தனது கட்சியின் முன்னேற்றம் கருதி ஒவ்வொரு மாகாணத்திலும் தனது கட்சியின் அறுவடைக்கான விதைகளை விதைக்க தொடங்கினார். மீண்டும் 2024 ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியில் தன்னிருப்பை மக்களுக்கு தெரிவித்தார். வசதியான நாடு, அழகான வாழ்க்கை எனும் கொள்கையை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று மக்களாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கையாக உருமாற்றி இலங்கையின் 9வது நிறைவேற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு இன்று 2024 செப்டம்பர் 23 ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இனி வரும் காலங்களில் இளைய தலைமுறையினரின் எதிர்காலத்தை சிறந்த முறையில் செதுக்கி நாட்டின் தலையெழுத்தை தனது கையில் பொறுப்பேற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு கோடான கோடி வாழ்த்துக்கள்.